ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நாம் இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி தாங்க. சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரிஞ்சி லீஃபு, அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு எல்லாமே, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், தக்காளி, பூண்டு. இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு கூடவே நம்ம அந்த பட்டை கிராம்பும் பாதி போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி தான் இன்றைக்கி ஊற்ற போகிறோம். ஸோ அதெல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் பார்த்துக்கோங்க, இது புதினா வந்து ஒரு கையளவு நிறைய, இஞ்சி பூண்டு வந்து க்ளீன் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை, கிராம்பு, புதினா எல்லாமே போட்டு நம்ம பாதி எடுத்து வச்சுருக்கிறதுல கொஞ்சம் எடுத்து போட்டு பேஸ்ட்டுக்கும் அரைச்சறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். பேஸ்ட் அரைச்சிட்டு அதை ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. அது வந்து உங்களோட விருப்பம்தான். நீங்கள் கொஞ்சம் ஆயில் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நெய் ஜாஸ்திப்படுத்திக்கோங்க. இல்லை நெய் எனக்கு ஜாஸ்தியாக வேண்டான்னா ஆயில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. பிரியாணி, இந்த மீன் குழம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் வந்து ஜாஸ்தியாக நெய் விட்டு செஞ்சால் மட்டும்தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். என்றைக்கா ஒரு நாள் சாப்பிட்றதுனால அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி எடுத்து அரைச்சிட்டோம் இல்லையா பேஸ்ட்டுக்கு, மீதி இருக்க பட்டை, கிராம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்புக்கு போட்டுக்க போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த மீதி இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சது எல்லாமே நம்ம அந்த ஆயிலில் சேர்த்து நல்லா ஃபைனாக சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருவேப்பிலை, ஒரு கொஞ்சமாக மல்லி இலை, புதினா அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுற போகிறோம். வதக்கி விட்டதுக்கப்புறம் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஆயிலில் வந்து நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கோங்க. பார்த்துக்கோங்க எந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இது வந்து நல்லா வதங்குச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாடை போனால் தான் அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலாஸ்ன்னு நம்ம பெருசாக எதுவும் போட போகிறதில்ல. நான் இன்றைக்கி பேக்கெட் மசாலா தான் போட போகிறேன். வறுத்து அரைக்கல. நீங்கள் வேணும்னா வறுத்து கூட அரைச்சிக்கலாம். அது நான் இன்னொரு மட்டன் பிரியாணி வீடியோவில் போட்டிருப்பேன். அது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பிரியாணி மசாலா, நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணி மசாலா அப்படின்னு சொல்லி கடையில் கிடைக்கும். அது வந்து ஒரு 4-4.5 ஸ்பூன் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக கறி மசால் தூள் இருக்கு இல்லையா, அது நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் ஓகே, இல்லை பேக்கெட்டில் வாங்கினதாக இருந்தாலும் ஓகே, எந்த பிராண்ட் வேணால் போட்டுக்கோங்க. அது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு, இந்த மல்லி இலை, புதினா எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாயும் உடனடியாக அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வதங்கணும். எந்த அளவுக்கு உங்களால் வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்குங்க. அந்த மாதிரி வதங்கினா மட்டும்தான் அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எந்த ஒரு ரெசிபி, டிஷ் எது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் வெங்காயம், தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு 4 பழுத்த தக்காளி வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதிலையே சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து நல்லா வதங்கிறதுக்காக அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. வந்து நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதனால் சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5-7 நிமிஷம் போல் இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனை வந்து நம்ம இதில் கழுவி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதுவே நமக்கு மட்டன் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து மட்டனை கலக்கிட்டு ஒரு 2-3 விசில் வச்சுட்டு தான் நம்ம பிரியாணி வைக்கணும். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் சிக்கன் தான். இதுவே நீங்கள் நாட்டுக்கோழியாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு விசில் வச்சுட்டு திருப்பி பிரியாணி கூட ஒரு விசில் வைக்கலாம். ஆனால் இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஒரு விசில் நம்ம பிரியாணி கூட ரைஸ் குக் ஆகும் போதே இதுவும் குக் ஆகிடும். ஸோ அதனால் ப்ராப்ளம் கிடையாது. இந்த சிக்கனை வந்து நம்ம அதில் நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்பில் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போவே சேர்த்துட்டு நல்லா அந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போது எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி ரைஸ் எடுக்கிறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி. நார்மல் ரைஸ்னால் 1 கப்புக்கு 2 கப் தண்ணி போடுவோம். இதே நமக்கு பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறோம் இல்லை சீரக சம்பா எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 1/2 கப்பு ஒரு தண்ணி வந்து நம்ம கம்மி பண்ணி போடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ போட்டுக்கிட்டு இப்போ வந்து நான் ரெட் சில்லி பவுடர் வந்து நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவு. ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோங்கிறனால காரம் நிறையவே இருக்கும். அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நாங்கள் நார்மல் ரைஸ் தான் வந்து போட போகிறோம். நீங்கள் சீரக சம்பா போட்டிங்க அப்படின்னாலும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அந்த ரைஸை வந்து கழுவி வச்சுருக்க ரைஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இது வந்து லிட்டு போட்டுடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரிசியெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர்லேயே விட்டிங்கன்னா நல்லா குக் ஆகிடும். சிக்கனும் நல்லா குக் ஆகி வந்துடும். நம்மளோட சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.